ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்னீசிங் சேலஞ்ச் பார்ட் 2. ஓகே, சரி, நல்லா மூக்கு பொடி வச்சு ட்ரை பண்ணுறோம். நீ ஃபஸ்ட்டு. எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல. நான் மட்டும் மூக்கு பொடியை போட்டுருந்தேன். அப்படி உறிஞ்சிடுமா? அப்பதான் ஸ்மெல்லு. எப்படி எப்படி பண்ணணுமா? அப்படிதான் வச்சு அப்படி உள்ள நீங்க பண்ணிக்காமீங்க ஒரு டைம். எனக்கு மட்டும் என்ன தெரியும், எல்லாம் இந்த கிளவியெல்லாம் போடும் பார்த்துருக்குறேன். பார்த்துக்கிறீங்களா? அந்த தூள் உள்ள போகுது. இது அமிர்தாஞ்சன் மாதிரி இருக்குது. இது நல்லா இருக்குது. அம்மா இருமலுக்கு எல்லாம் சேர்த்து வருது. அந்த பொடி உள்ள நல்லா ஏறணும், அப்பதான் தூரம் போய் தூங்க. எனக்கு ஒண்ணுதான். அப்படி பண்ணுங்க. நான் போய் பண்ணி போறேன். அம்மா உங்களுக்கு மாய் கூடாது. வா அண்ணா, ஐயோ, நாலு தும்மலுக்கு நெஞ்சு வலி இருந்த பாடுங்க. பயமா இருக்குது. போய் உட்காந்து ஓடிடு. போய் பண்ணி சாமி. நீ வந்து பாக்குறீங்களா? நல்ல வேணும். நீங்க பண்ணுங்க. ஓகே,
எங்க வச்சு உள்ள இல்ல தான் மக்கள வருது நீங்க இல்ல அப்படியே எரியுதுன்னா நீ மூக்கு பூரா அப்படிட்டு இருந்தா பெரிய மணக்குமா அப்ப மூக்கு வச்சு இழுங்குறீங்க. லைட்டா தொட்டுக்க சரியா புரிஞ்சுதா நெரிசுகளை இழுக்க மாட்டாங்க. சரி எதுல மூக்கு பிடிச்சுவாங்க? அம்மா அப்பா மூக்கு எரியுது. எனக்கு தூக்கி போய் ஆஸ்பத்திரி தான் போட முடியாது. லைட்டா மட்டும் வச்சுட்டு இது ஓகேவா? இன்னும் நல்லா தட்டி விடுது. தட்டி விட்டு அந்த இது வந்து பொடி லைட் Okay. சூடு உள்ள வரமா நடுவு பிஸ்கு நடு. எனக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு சோப்பா. வரமாட்டேங்குது. மூக்கு வலி தெரியுங்களா வேறு அப்படி இழு. அப்படியா? எதுக்கா பாக்குறீங்க? ரொம்ப சும்மா துப்பிட்டுங்கிற நாடத்து குடிக்கிற அப்படியா
அம்மா என்னால் வேற சாமி புஷ்கடிக்கு தங்கா இப்போ உட்காரு நெஞ்செல்லாம் வலிக்குது அவரால் முடியாது நீ வேணா கண்டினியூ பண்றதா பண்ணு பா தெரியல வேணா பார்க்கல முடியல ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய் வச்சு அப்பா பார்ட் 3ல பாப்பா பாய் பாய் பாய்